Hi, hello everyone. 23 to 2020 Tnpsc-Veterinary Assistant Surgeon in Tamil Nadu Animal Husbandry Service exam கேட்ட ஒரு மேக்ஸ் கொஷின் 21 ரேஷியோ எக்ஸ் ஒய் ரேஷியோ 25 ஈக்குவல் டு 9:15 கொடுத்துட்டாங்க. இதில் எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்கிறாங்க. 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் சி 35,15 எப்படின்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ரேஷியோஸ் ஆஃப் ஃப்ராக்ஷன்ஸாக எழுதிடலாம். இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வேரியபிள்ஸ் இருக்கிறதும் வேரியபிள் இல்லாத இன்னொரு டேர்மும் எடுத்துக்கலாம். 21/x is equal to 9/15. செகண்டாக வந்து 9/25 y/25 9/15 இதை எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள் நமக்கு எக்ஸ் வேல்யூ தான் வேணும். எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு வேல்யூவும் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். கொண்டு போகும்போது தலைக்கீழாக வரும். ஓகேவா? 15/9 வந்துடும். ஃபஸ்ட்டு 3ஆல் அடிக்கும்போது 5 3ன்னு கிடைக்குது. மறுபடியும் 3ஆல் அடிக்கும்போது இங்கே 7 × 5 35. எக்ஸ் வேல்யூ வந்து 35 கிடச்சிருது. நெக்ஸ்ட்டு ஒய் தான் வேணும். ஒய் மேலேயே இருக்குது. ஸோ 25 மட்டும் அந்த பக்கம் கொண்டு போனால் போதும். 5ஆல் கேன்சல் பண்ணும்போது 5 3 கிடைக்குது. 3ஆல் அடிக்கும்போது 3 இங்கே வந்து 3ன்னு வந்துடுது. இங்கே 1ன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ 3 5s are 15. ஓகேவா? ஸோ எக்ஸ் வேல்யூ 35 ஒய் வேல்யூ 15 நம்மளோட ஆப்ஷன் சி. தேங்க்யூ.